ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மண்டே ஈவினிங்கில் தான் வந்து விலாக் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் தான் க்ளீனாக நீட்டாக இருக்கும். அதாவது எங்கள் குட்டி பாப்பா தூங்குற டைம் மட்டும் தான். அதுக்கப்புறம் பழைய மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு கெதி பண்ணிவிடுவா. ஸோ கட்டியும் வச்சுருக்கேன் கபோர்டெலாம், அப்பயும் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இருக்கிறா. இது நேச்சர், ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து பால் கலக்கி கொடுத்துட்டு எனக்குமே சூடாக வந்து காஃபி வச்சு குடிக்கணும்னு தோணுச்சு இன்றைக்கி. ஸோ காஃபி வச்சு குடிச்சிட்டேன். நைட்டுக்கு வந்து சிம்பிளாக ஒரு ரசம் சாதம் அப்பளம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு புளி ஊற வச்சுட்டு ஒரு பக்கம் கொஞ்சமாக ரைஸும் வந்து ஊற வச்சுட்டேன். பழைய சாதம் இருக்குது. ஸோ பாப்பாங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக குக்கரில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு சுத்தமாக இல்லை பாக்ஸில். ஸோ அதனால் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக பூண்டு உரித்து வச்சுருவேன் எப்பயுமே நான். வெங்காயம் வந்து நம்ம சீக்கிரம் உரிச்சிக்கலாம், காலையில் குக் பண்ணும்போது கொஞ்சம் பூண்டு உரிக்க லேட் ஆகும்னு சொல்லிவிட்டு அது மட்டும் எப்பவுமே உரித்து வச்சுடுவேன். எப்பயுமே மறுநாளுக்கு வந்து என்ன குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முன்ன நாள் நைட்டே நம்ம நினச்சி பிளான் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பாதி வேலை நமக்கு முடிஞ்ச மாதிரி. ஸோ அதை மட்டும் பண்ணுங்கள். எல்லாருமே அப்படி தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.